சென்னை கொக்கரக்கோ சிக்கன் குருமா செய்வது எப்படி செய்முறை சொல்கிறேன். இப்போ அதுக்கு வந்து 1/2 கிலோ சிக்கன், அதுக்கு வந்து 7லேருந்து 8 பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு 10-12 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, சோம்பு வர 1/2 ஸ்பூன் போட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கணும். எண்ணெய் ஒரு 2 கரண்டி ஊற்றி, இந்த குழிக்கரண்டிக்கு ஒரு எண்ணெய் ஊற்றி வதக்கணும். இதெல்லாம் தக்காளி வதக்கணும்னு அவசியம் இல்லை, 2 தக்காளி வச்சுருக்கேன். இது பாதாம் ஒரு 10-12 பாதாம் வச்சுருக்கேன். அதெல்லாமே போட்டு அரைச்சி பண்ணோம்னா நல்லா சுவையாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அது தேங்காய் பால், 1/2 முடி தேங்காய். 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் 1/2 முடி தேங்காய் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் கசகசா போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு 2 தடவையா எடுத்திருக்கேன். ஒரு தடவை முதல்ல தண்ணியை ஊற்றி ஒரு டம்ளர் 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி ஓரளவுக்கு சும்மா கையிலேயே அப்படியே வடிகட்டின மாதிரி எடுத்திருக்கேன். கையிலேயே சும்மா எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதை போட்டு அந்த திப்பியை எடுத்துட்டு 2வது தடவை போட்டு இன்னொரு 1/2 டம்ளர் 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி தேங்காய் போட்டு இன்னும் ஆமா திரும்பி எடுத்து அதை நல்லா வடிகட்டிட்டேன். ஒரு 3 நிமிஷம் வதக்கினா போதும். 3லேருந்து 5 பிள்ளை. ஆமா. இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க? இதை எடுத்து ஆற வச்சு இப்போ அரைக்கணும். சிக்கன் வந்து ஏதோ கொஞ்சம் கலரா இருக்கு. என்ன பண்ணிருக்கீங்க? சிக்கன்ல வந்து கொஞ்சோண்டு தயிரும், ஒரு 2 ஸ்பூன் தயிர், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு மேரினேட் பண்ணிருக்கேன். எதுக்காக அதை பண்ணிருக்கீங்க? அது சாஃப்டா இருக்கு, சிக்கன் சாஃப்டா இருக்கும் அந்த மாதிரி. ஆமா. அடுத்து என்ன பண்ண போறீங்க? இது கொஞ்சம் வதங்கின உடனே இதை அரை வைக்க போறேன். பொன்னிறமா வதங்கணுமா? அது இல்ல பொன்னிறமா வேண்டாம். இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் 8 பச்சை மிளகா. ஆமா. ஒரு வெங்காயமா? ஆமா. ஒரு 20 பல்லு பூண்டா? 15 பல்லு. 20ன்னா ரொம்ப ஸ்மெல் ஆயிடும். ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் அளவுக்கான இஞ்சியை வந்து தோலை சீவிட்டு பொடியா அரிஞ்சு அதில் போட்டு வதக்கின்னு வச்சுக்கீங்களா? இங்க சின்னதா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கீங்களா? அது எதுக்கு வச்சிருக்கீங்க? அது வந்து நான் சிக்கன் போட்டு வேக வைக்கும் போது இதை போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தை சிக்கனை போட்டு வேக வைக்கணும். முதல்ல வெங்காயத்தை வதக்கிட்டு அது கூட சிக்கனை போட்டு ஒரு தக்காளி அரைக்கிறதுக்கு. இதோட வெங்காயம் பச்சை மிளகாவோட இந்த மசாலாவோட. ஆமா. இந்த கொக்கரக்கோ ஸ்பெஷல் மசாலாவோட வரைக்கும். ஆமா, மசாலாவோட அந்த இது பாதாமியும் போட்டு அரைக்கணும். சரி, இது கூட தனியா மிளகாலாம் எதுவும் போட மாட்டீங்களா? அதெல்லாம் வேக வைக்கும் போது போடணும். எது வேக வைக்கும் போது? சிக்கன் வேக வைக்கும் போது போடணும். இப்போ இதை அரைச்சிட்டு போடுவோம் இல்லையா, இதுலயே போட்டுக்கலாம். நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, இது அரைஞ்ச உடனே இதுலயேவும் போட்டு ஒரு அரைச்சி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது எடுத்து இப்போ அரைக்க போறீங்களா? ஆமா, இத ஆற வச்சு கொஞ்சம் ஆறுனதும் அரைக்கணும். கொஞ்சம் ஆறுனதும் அரைக்க போறீங்களா? ஆமா. ஆமாங்க. வதக்கின பொருள் எல்லாம் அரைச்சின்னு வந்துட்டேன், அரைச்சிட்டேன். இப்போ இது கொஞ்சம் எண்ணெய் ஒரு 2 கரண்டி ஊற்றி இந்த வெங்காயத்தை கொஞ்சம் லேசாக வதக்கி இந்த வெங்காயத்தை எதுக்காக வதக்குறீங்க? கொஞ்சம் லேசாக அந்த சிக்கனோட போடுறோம், சிக்கன் வேக வைக்கிறதுக்கு. சிக்கன் வேக வைக்கிறதுக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போறீங்க? வெங்காயத்தை கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு எவ்வளோ செகண்ட் வதக்க போறீங்க? ஒரு 2-3 செகண்ட் லேசாக வதக்கினா போதும், நல்லா வதங்கணும் இல்லை. சும்மா கொஞ்சம் வதக்கிட்டு இது சிக்கன் போடணும். இது எவ்வளோ அளவு சிக்கன்? அது 1/2 கிலோ சிக்கன். இந்த சிக்கனை போட்டு சும்மா 2 செகண்ட் வதங்கினா போதும். அது எப்படியும் வேகதுன்னு போகுது. இப்போ என்ன பண்ண போறீங்க? இந்த மசாலா அரைச்ச மசாலா வரல.
தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இது என்ன போட போறீங்க? மிளகாத்தூள் எவ்வளோ போட போறீங்க? அரை கரண்டி. வெறும் தனியாத்தூள் ஒரு கரண்டி. தனியாத்தூள் ஒரு கரண்டி. மஞ்சத்தூள் 1/4 கரண்டி. 1/4 ஸ்பூன். 1/4 ஸ்பூன் சாரி 1/4 ஸ்பூன் என்ன பண்ண போறீங்க? போட்டு இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு நல்லா இதை கலந்து. எவ்வளோ தண்ணி ஊற்ற போறீங்க இதுக்குள்ள? ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். ஆமாம், இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஆல்ரெடி ஊற்றிட்டீங்க? ஆமாம், ஒரு 1/4 டம்ளர். ஒரு டம்ளர் இல்லை இல்லை, இப்போ இந்த குருமா ஊற்றின பிறகு அரைச்சது ஊற்றின பிறகு எதுவும் ஊற்றல, தண்ணியாக அதுக்கப்புறம் ஒரு கழுவி ஊற்றினீங்களா ஒரு டம்ளர்? கழுவி ஊற்றின ஒரு டம்ளர் இன்னொரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா தண்ணி ஆகிடும். தேங்காய் பால் எப்போ போட போறீங்க? தேங்காய் பால் கறி வெந்த அப்புறமா. கறி வெந்த அப்புறம் போடுறோம். இதை மூடி வச்சிருங்க. இதை போட்டு மூடிட்டுங்களா? எவ்வளோ செகண்டுக்கு அப்புறம் எடுக்க போறீங்க? எவ்வளோ நிமிஷத்துக்கு அப்புறம் இதை எடுக்க போறீங்க? ஒரு 10 நிமிஷம் ஆகும். வெந்து பதம் இது பண்ணி ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம் அதை ஸ்லோவில். நல்ல ப்ரெஷர் வந்த அப்புறமா அதை ஸ்லோ பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு. இப்போ எவ்வளோ நிமிஷம், எத்தனை நிமிஷம் அதை வந்து வேக வச்சுருக்கீங்க? 10 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். வேக வச்சு எத்தனை விசில் வந்துருக்கோம்? இது வந்து விசில் வர்றதில்லை, எங்களுக்கு வந்து அப்படியே ப்ரெஷராக அப்படியே இதாகும். ஆமாம், சரி. வேக வச்சு ப்ரெஷர் எவ்வளோ நேரம் ரிலீஸ் ஆகும்? ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள ஆகும். இப்போ ப்ரெஷரை எடுத்துட்டு நான் வந்து தாளித்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஒரு 2 சிட்டிகை சோம்பு, இப்போ கருவேப்பிலை போட்டு இது கூட வந்து புதினா ஒரு 4 புதினா இலை கொஞ்சம் போட்டு வதக்கி போட்டோம்னா ஃப்ளேவர் நல்லா இருக்கும், வாசனையாக. அதான் அந்த வதக்கி வச்சுருக்கிறத கொட்டுறேன். சொன்னீங்களே இப்போ இதெல்லாம் மசாலா சாமான். என்ன மசாலா சாமான்? ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அதெல்லாம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி கொதிச்ச அப்புறம் இறக்கும் போது போடும். ஆமாம், தேங்காய் ஊற்றி கொதிக்க வைக்கணும். தேங்காய் ஊற்றணும். ஆமாம், குருமாவுக்கு பால் ஊற்ற போறீங்களா? ஆமாம், இன்னைக்கே பால் குருமாக்கு? இன்னைக்கே பால் வச்சு இன்னைக்கே சாப்பிடுவோம். சிக்கனுக்கு அன்னைக்கே பாலை ஊற்றி அன்னைக்கே சாப்பிட வேண்டியது. அதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு கொட்டை அளவுக்கு புளி, கொஞ்சோண்டு புளி விட்டோம்னா, புளியோ இல்லை ஒரு 1/4 இது இப்போ மூடி எலுமிச்சம்பழம் விட்டோம்னா இப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொதிச்சதுன்னா இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். சென்னை கொக்கரக்கோ சிக்கன் குருமா முடியறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த சிக்கன் இது இப்போ கொத்தமல்லி போட்டு கொதிச்ச உடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். இல்லை மூடி போடக்கூடாது. தேங்காய் ஊற்றின அப்புறம் மூடி போடக்கூடாது. தேங்காய் ஊற்றின அப்புறம் கொஞ்ச நேரம் தான் கொதிக்கணும், ரொம்ப நேரம் கொதிக்க கூடாது. இருக்கும்போது இவ்வளோ நிமிஷம் ஆகுது, 10 நிமிஷம் சொன்னீங்களா நீங்க வேக வைக்கணுமா? ஆமாம் ஆமாம். இப்போ இண்டக்ஷன் ஸ்டவ்ல வச்சா எவ்வளோ நேரம் வேக? அதுலேயும் குக்கர் இருக்கு இல்லையா, குக்கரில் வைக்கிறோம் அதே டைம். குக்கரில் வச்சா அதே டைம் தான் ஆகும். சரி. உப்பு எவ்வளோ போட்டீங்க இதில்? உப்பு 2 ஸ்பூன் போட்டேன். 2 ஸ்பூன் போட்டீங்க. ஸ்பூன் சைஸ் காட்டுங்க. ஸ்பூன் இந்த ஸ்பூன்ல 2 ஸ்பூன் போட்டேன். போட்டீங்களா? சரி. பத்தாலும் இன்னும் போட்டுக்கலாம். காட்டவே இல்லை. இந்த ஸ்பூனை 2 ஸ்பூன் போட்டீங்களா? சரி. இப்போ இதெல்லாம் அந்த பாதாம்லாம் என்ன பண்ணீங்க? அந்த இதோட அரைச்சிட்டேன். அதெல்லாம் அரைச்சிங்களா? வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளியோட அரைச்சிட்டேன். ஆமா. இப்போ என்ன பண்ண போறீங்க? இதோ கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கா? ஆமா. இது ரொம்ப தேங்காய் ஊத்திட்டு ரொம்ப நேரம் கொதிக்க கூடாது. சரி. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்குள்ளே நிறுத்திடணும். கொத்தமல்லி தூவி இறக்கி. கொத்தமல்லி எதுக்காக போடுறீங்க? நல்ல வாசனைக்காக. இந்த கொத்தமல்லி போட்டோம்னா கொத்தமல்லி வாசனை வருமா, சிக்கன் வாசனை வருமா? ரெண்டும் கலந்து வரும். சிக்கன், கொத்தமல்லி, புதினா எல்லா வாசனையும் கலந்து வரும். மசாலா சாமான் கொதிச்சிருச்சு இறக்கிடணும். இறக்கிட வேண்டியதுதானே? ஆமா. இறக்கி இது எது கூட எல்லாம் வச்சு இதெல்லாம் தொட்டு சாப்பிடலாம்?
இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம், சாப்பாட்டுக்கு எதுக்கு வேணா வச்சு சாப்பிட்டு. சரி, இப்போ எனக்கு சின்ன டிப்ஸ் கொடுங்க. இட்லி நிறைய பேர் வீட்டில் என்ன சொல்றாங்கன்னா, இட்லி சரியா வரமாட்டேங்குன்றாங்க. குருமா நல்லா வந்துட்டு இட்லி சரியா வரமாட்டேங்குன்றாங்க. இட்லி சரியா வரணும்னா அதுக்கான கரெக்டான செய்முறை என்னன்னு சொல்ல முடியுமா? இட்லி கரெக்டா வர்றதுக்கான செய்முறை என்ன? இட்லிக்கு வந்து 4 அழகு அரிசி, 5 அழகு அரிசி போட்டோம்னா, 5 அழகு அரிசின்றது என்ன? புழுங்கல் அரிசி. புழுங்கல் அரிசி, டிஃபன் புழுங்கல் அரிசி இல்லையா? 3 4 புழுங்கல் அரிசி போட்டு 1 1.5 அந்த மாதிரி. கரெக்டா சொல்லுங்க. 5 அழகு அரிசிக்கு எவ்வளவு உளுத்தம் பருப்பு போடணும்? 5 அழகுக்கு தலை தட்டி 1 அழகு. ஒரு அழகு ஃபுல்லா போடணும். ஆமா, ஃபுல்லா 1 அழகு ஃபுல்லா உளுத்தம் பருப்பு. அந்த உளுத்தம் பருப்பு கூட நல்ல குவாலிட்டியான உளுத்தம் பருப்பு. ஆமா, அது கூட கொஞ்சோண்டு வெந்தயம் போடணும். வெந்தயம் எவ்வளவு கிராம் போடணும்? சும்மா ஒரு ஸ்பூன் அளவு சின்னதா ஒரு கிராம் ஸ்பூன் வெந்தயம் போடலாம். வெந்தயம் போட்டு நல்லா ரெண்டு தனித்தனியா ஊற வைக்கணும். குறைஞ்சது 2 மணி நேரமாச்சும் ஊறணும். ஊறின அப்புறம் உளுத்தம் பருப்பு போட்டு முதல்ல நல்லா தண்ணி மொத்தமா தண்ணி ஊத்திட கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு அப்பப்போ ஊற்றணும். தனியா ஊற வச்சுக்கணும். ஒரு அழகு நல்ல குவாலிட்டியான உளுத்தம் பருப்பு, உதயம் உளுத்தம் பருப்பு அந்த மாதிரி ஊற வச்சுக்கணும். அரிசியோட உளுத்தம் பருப்போட ஒரு 30 கிராம் வந்து வெந்தயம் சேர்த்து சொல்றீங்க. முதல்ல எதை அரைக்கணும்? முதல்ல உளுத்தம் பருப்பு நல்லா தண்ணி தெளிச்சு ஃபுல்லா ஊத்திடக்கூடாது. முதல்லயே அப்பப்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு பண்ணாதான் நல்லா புசு புசுன்னு வரும். அப்புறம் அரிசி அரைக்கணுமா? ஆமா, அரிசி அரைக்கணும். குறைஞ்சது ஒரு 1/2 மணி நேரம் கிட்ட இது நல்லா உளுந்து அரையணும். தண்ணி தெளிச்சு அரிசி எவ்வளவு நேரம் ஊறணும்? ஒரு 2 மணி நேரம் ஆச்சு குறைஞ்சது ஊறணும். அதுக்கு மேல ஊறினாலும் பரவாயில்ல, தப்பு இல்ல. அரைச்சி வழிக்கும் போதே ஒன்னா வழிச்சிட்டு நல்லா அதுக்கு அவங்க இது ஒரு நல்ல இவ்வளவு அளவுக்கு கல் உப்பு நாங்க வந்து 3 ஸ்பூன் உப்பு போட்டு முன்னாடியே வேணாலும் கலந்து வச்சுக்கலாம். இல்லையா முதல்ல மாவை மாத்திரம் நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் காத்தால வேணா கூட போட்டுக்கலாம். ஒருத்தவங்க முன்னாடியே போட்டுருவாங்க. நான் வந்து காத்தால தான் போட்டுருவேன். முன்னாடியே போட்டா புளிச்சிரும் கொஞ்சம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. சென்னை கொக்கரக்கோ சிக்கன் குழம்பு ரெடியா? ரெடி. நீங்க வந்து சாப்பிடுங்க. இப்ப வாங்க இட்லியோட சாப்பிடுங்க. இட்லியோட சாப்பிடலாமா? இந்த கொக்கரக்கோ சிக்கன் குழம்பு செஞ்சு தங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து அனைவரும்